ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெமிஸ் சேனல். நம்ம இன்றைக்கி டேஸ்டியான நண்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயத்தை சும்மா இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை சும்மா ரஃப்பாக வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் வெட்டி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். 3 காஞ்ச மிளகாய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குறுமிளகும் வெந்தயமும் எடுத்திருக்கேன். 2 துண்டு அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ அளவுக்கு நண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போது நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாயில் நம்ம எண்ணெய் சேர்க்காமல் வித்தவுட் ஆயில் ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம இப்போ சீரகம் சோம்பு சேர்த்தாச்சு. அதோடையே நம்ம வெந்தயம் குறுமிளகும் சேர்த்தாச்சு. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்தாச்சு. அதோட நம்ம துருவி வச்சுருக்க 2 துண்டு அளவுக்கு தேங்காய் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்த்துக்கக்கூடாது. இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வழுவழுன்னு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதே பேன்லேயே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நம்ம கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்ததாக சீரகம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதோடையே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதோடையே 2 காஞ்ச மிளகா வத்தல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கி கொஞ்சம் கண்ணாடி மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள். அடுத்ததாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருச்சு. அதோடய நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நண்டு குழம்பு கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் 2 வத்தல் மிளகு ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதோடைய 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோடையே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு நல்லா வதங்கி கொஞ்சம் அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அதோடு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம நண்டு சேர்த்துடலாம். நண்டு குழம்புல முங்கி வேகிற மாதிரி நம்ம இருந்தால் தான் நண்டுக்குள்ளேயும் நல்லா சாரெலாம் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ நண்டுவெல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம நண்டு சீக்கிரமாகவே வேகக்கூடியதான். அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க தேங்காயை மிக்ஸி ஜாரில் சேர்த்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. இதை வேறொரு பவுலில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. நம்மளோட நண்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. திருப்பி போட்டு நண்டை கொஞ்சம் நேரம் வேக வைங்க. இப்போ நம்மளோட நண்டு குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வெந்துருச்சு.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் குக் பண்ணால் போதும். ரொம்ப ஜாஸ்தியாக குக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க மல்லி இலையை சேர்த்துடலாம். மல்லி இலையை சேர்த்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு குட்டி லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறக்காதீங்க. சுவையாக சமைக்கலாம், சூப்பராக சாப்பிட்லாம். டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய்.